ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கிளைமேட்டில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு காஃபி பண்ணி எப்படி குடிக்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. அடுத்து பாலை அடுப்பில் வச்சுருங்க. ஸோ பால் காஞ்சி நல்லா கொதித்து வந்தவுடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு காஃபி பவுடரோட சீனியும் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெடியான காஃபி எடுத்துகிட்டு வெளியில் வந்துடுங்க. இந்த நல்ல கிளைமேட்டை பார்த்துக்கிட்டு நல்லா மடக்குன்னு காஃபியை குடிக்கலாம். ஸோ சூடாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, மெதுவாக குடிங்க, நிதானமாக குடிங்க. ஸோ சூடு ஆடிட்டுனா நல்லா ஃபாஸ்ட்டாக டக்குன்னு கிளைமேட்டை பார்த்துட்டு குடிக்க.